ஹாய் ஹார்ட்டீஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான அன்பாக்சிங் வீடியோ வந்து பார்த்துடலாம். ஸோ நம்ம எல்லார் வீட்லேயுமே கிச்சனில் இருக்கிறது ஒன்று குக்வேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா நான்ஸ்டிக் தான். சரி, ஓகே, நம்ம கொஞ்சம் பழைய காலத்துக்கு போய் ஒரு அயன் கடாய் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இண்டஸ்வேலிலேருந்து 4 செட் ஆஃப் அயன் கடாய்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். இது ஜஸ்ட் அயன் கடாய் மட்டும்தான், காஸ்ட் அயன் வந்து கிடையாது. ஸோ இவங்களோட பேக்கேஜும் சரி, இவங்க ப்ரீ சீசனிங் பண்ணி கொடுத்த விதம், அதுக்கப்புறம் ஹேண்டில், வுட்டன் ஹேண்டில்ஸு, ப்ராடக்டோட வெயிட், இது எல்லாமே சூப்பர். எந்த ஒரு குறையுமே வந்து சொல்ல முடியாது. அவங்களே நம்மளுக்கு இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துருக்காங்க, மேனுவல் மாதிரி எப்படி யூஸ் பண்ணும் அப்படிங்கிறத. ஸோ இதோட இன்னொரு சைடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூஸ் பண்ணுற விதம் தான் இதில் மெயினான விஷயம். நம்ம நான்ஸ்டிக் தவா யூஸ் பண்ணுற மாதிரியே இது பண்ண முடியாது. ஸோ நம்ம ஆல்ரெடி ப்ரீ சீசன் பண்ணியிருந்தாலுமே டெய்லியும் நம்ம யூஸ் பண்ணக்கப்புறம் உடனே கழுவி வைக்கிறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் தொடச்சி வைக்கிறதா இருக்கட்டும், மறுபடியும் ஆயில் போட்டு வைக்கிறது எல்லாமே கரெக்டாக பண்ணிட்டு வந்தோம்னா ஹெல்த்தியாக சாப்பிடும். அவ்வளோதான். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ப்ரீஷியஸ் டைம். பை பாய்.